இறையேசுவில் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இறைவனின் ஆசீர்வாதமும் பராமரிப்பும் உங்கள் அனைவரோடும் நிறைவாய் தங்கட்டும். இன்று ஆண்டின் பொதுக்காலத்தின் 11ஆம் ஞாயிறு. இன்றைய தினம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நலம் தரும் நற்செய்தி மார்க்கு நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 26 முதல் 34 வரை உள்ள இறைமுத்துக்கள். இன்றைய தினம் நம் சிந்தனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு இறைவனின் பராமரிப்பும் நிலையான ஆசீர்வாதமும். இந்த மையக்கருத்தை அடிப்படையாக வைத்து இன்றைய வாசகங்களுக்குள் நுழைவோம். அன்பார்ந்தவர்களே, நம்மில் பலரும் விளையாட்டு வீரர்களை பார்த்திருப்போம், விளையாட்டுகளை பார்த்திருப்போம், அல்லது நம்மில் பலரும் விளையாடி இருப்போம். விளையாடுகிற பொழுது பல நேரங்களிலே 2 அணிகளிலும் உரிய நபர்கள் விளையாட்டு தொடங்குகிற பொழுது எப்படியாவது தாங்கள் வென்றே தீர வேண்டும் என்கிற முனைப்போடு விளையாடி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அதற்கு இந்த விளையாட்டின் அந்த குறி சில நேரங்களிலே இந்த விளையாட்டு நிறைவடைய போகிற நேரத்திலே இவர்களுக்கு மாறிவிடுகிறது. வெற்றி பெற வேண்டும் என்கிற எண்ணத்தை விட பல அணிகளும் நாங்கள் தோல்வி அடைந்து விடக்கூடாது என்கிற நிலையிலே ஏறக்குறைய விளையாட்டின் இறுதியிலே அவர்கள் அணுகுகிறார்கள். இந்த சூழ்நிலையைத்தான் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பார்க்கிறோம். வாழ்க்கை தொடங்குகிற பொழுது சுவாரஸ்யமாக தொடங்குகிறோம், பல குறிக்கோளோடு தொடங்குகிறோம். எப்படியாவது வாழ்க்கையில முன்னோக்கி செல்ல வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு நம்முடைய வாழ்க்கையை தொடங்குகிறோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட கட்டத்திலே நம்மில் பலருடைய வாழ்விலும் இதுவரை எப்படியோ வாழ்ந்தது போதும், இனி இருப்பதிலே நிறைவை காண வேண்டும் என்கிற நிலையோடு வாழுகிறோம். எனவே மனித ஆர்வம், மனித எண்ணங்கள் என்று சொல்லக்கூடியது ஒரு குறிப்பிட்ட கட்டத்திலே இருப்பது இறுதி வரை நிலைத்திருப்பதில்லை. ஆனால் இன்றைய நற்செய்தி சொல்லுகிறது, இறைவனின் எண்ணமும் இறைவன் நம்மீது கொண்ட பரிவும் இறைவன் நம்மீது பொழியக்கூடிய ஆசீர்வாதங்களும் நிலையாய் தொடர்ந்து வளர்ச்சி அடைகிறது. நம்முடைய வாழ்வின் இறுதி கட்டம் வரைக்கும் அல்ல, வாழ்வு இறுதியை நிறைவு செய்த பின்னும் நம்முடைய வாழ்க்கையில இந்த இறைவனின் ஆசீர்வாதம் தொடர்ந்து வளர்கிறது என்கிறதை இன்று ஆண்டவர் 2 உவமைகள் வழியாக சொல்லுகிறார். ஒன்று, முதல் உவமையிலே ஆண்டவர் இயேசு அருமையாக சொல்லுகிறார், விதைப்பவன் விதைக்கிறான், அதற்கு பின்னால் அவனுக்கு விதைத்ததை பற்றி அதிகமான கவலை இல்லை, ஆனால் கடவுள் அதை பராமரிக்கிறார், நிறைவடைய செய்கிறார் என்கிறதை இன்றைய முதல் உவமையும். இரண்டாவதாக கடுகு மணியின் உவமை பற்றி ஆண்டவர் எடுத்து சொல்லுகிறார். இது சிறிய விதையாக இருந்தாலும் பெரிய மரமாக வளர்கிறது என்கிறதை இவர் அருமையாக சொல்லுகிறார். எனவே கடவுளுடைய ஆசீர்வாதம் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிறைவாக இருக்கிறது என்கிறதை பற்றி இது நமக்கு நிலையாய் எடுத்து சொல்லுகிறது. அன்பார்ந்தவர்களே, இன்றைய உவமைகள் சுட்டி காட்டக்கூடியது இறை அரசின் பணிகள் என்று சொல்லக்கூடியது. அவை சிறிய அளவிலே தொடங்கினாலும் இறைவனின் ஆசீர்வாதமும் அருளும் அந்த பணியை மேற்கொள்ளக்கூடிய நபர்களோடு நிறைவாக தங்கியிருக்கிறது என்கிறதை பற்றி ஆண்டவர் அருமையாக இன்றைய நற்செய்தியிலே நமக்கு எடுத்து சொல்லுகிறார். எந்த ஒரு பெரிய பணியும் சிறிய அளவில் தான் அது தொடங்கப்படுகிறது என்கிறது நம்ம பலருக்கும் தெரிந்தது. சிறிய அளவில் தொடங்கக்கூடிய பல பணிகளுக்கு இந்த பணியிலே முழு மூச்சாக செயல்படக்கூடிய தன்மை வேண்டும், ஆர்வம் வேண்டும். அதற்கெனவே பல மணி நேரங்களை செலவழிப்பதற்குரிய தன்மை அந்த மனிதருக்கு வேண்டும். பல நேரங்களிலே சிறிய பணிகளை தொடங்குகிற பொழுது பலருடைய பல வகையான பேச்சுக்களும் இந்த பணியை முடக்கி விடுவதாக இருக்கலாம். அதே நேரத்தில் இந்த தொடர்ந்து இந்த பணி மேற்கொள்ளப்படுகிற பொழுதுதான் இது மிக உயரிய பணியாக மாறுகிறது என்கிறதை இது இன்றைய நற்செய்தி நமக்கு சுட்டி காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, இதற்கு தலை சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு சக்கரியா ஆகமத்திலே 4ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். பாபிலோனிய அடிமை தலையிலிருந்து திரும்பி வந்த இஸ்ரேலர்களுக்கு கடவுளுக்கு ஆலயம் கட்ட வேண்டும் என்கிறதற்கான இந்த பணிகள் செருபாபேலிடம் ஒப்படைக்கப்படுகிறது. இந்த செருபாபேல் தன்னுடைய வாழ்க்கையிலே முழு மூச்சாக எப்படியாவது இறைவனின் ஆலயத்தை கட்டி எழுப்பக்கூடிய அந்த முனைப்போடு அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் பலருடைய எண்ணங்களும் பலருடைய பேச்சுக்களும் இவருடைய பணியை எப்படியோ தடை செய்யக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்க முடிகிறது.
ஆனால் செருபாபேல் கண்டிப்பாக இறைவனுக்கென தான் கட்ட முனைப்போடு செயல்படக்கூடிய இந்த பணி நிறைவுற வேண்டும் என்கிற முயற்சியோடு செயல்படுகிறார். இதைத்தான் செக்கரியாகமும் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே தெளிவாக குறிப்பிடப்படுகிறது. சிறுமையாக தொடங்கப்படுகிற இந்த பணியை கடவுள் நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். இந்த பணியிலே கடவுள் அதிகமாக மகிழ்கிறார் என்கிறபடி இது நமக்கு வெளிப்படுத்துகிறது. சிறு பணிகள் என்று சொன்னாலும் கடவுளின் ஆசீர்வாதத்தோடு தொடங்கக்கூடிய பணி கடவுள் தெளிவுற அவற்றை ஆசீரோடு நிரப்பி நிறைவடைய செய்கிறார். இதைத்தான் செக்கரியாகமும் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே அருமையாக குறிப்பிடப்படுகிறது. கடவுளுடைய வல்லமையாலும் ஆற்றலாலும் அவருடைய ஆவியாலும் இந்த பணிகள் கண்டிப்பாக நிறைவடைய கடவுள் செய்வார் என்கிறதை இது நமக்கு வெளிப்படுத்துகிறது. அன்பார்ந்தவர்களே, கடுகு மணி போன்று சிறு சிறு முயற்சிகள் தான் நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களிலே பெரிய வெற்றிகளை நோக்கி நம்மை பயணிக்க செய்கிறது என்கிறதை இன்றைய நற்செய்தி நமக்கு சுட்டி காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களை, சிறப்பாக நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை அனுபவமும் இதைத்தான் பல நேரங்களிலே நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. தாவீது கோலியாத்தை எதிர்கொள்வதற்கு முன்னால் பல நாட்கள் புதர்களிலே சிங்கத்தை வேட்டையாடி தன்னுடைய அந்த பயிற்சியை மேற்கொண்டதனால் கோலியாத்தை எதிர்கொள்ளக்கூடிய அந்த சக்தி திறமை அவருக்கு கிடைக்கிறது. சிறு சிறு முயற்சிகளிலே நாம் முன்னோக்கி செல்லக்கூடிய அந்த வாழ்வை பார்க்கிறோம். பல நேரங்களிலே பெரிய கட்டடங்களை பார்க்கிறோம். எவ்வளவு ஆழமாக அந்த கட்டடங்களுக்கு நாம் அடித்தளம் போடுகிறோமோ அதை பொறுத்து அதன் மேல் எழுப்பப்படுகிற கட்டடத்தின் உறுதிப்பாடு நிலைத்திருக்கிறது என்கிறது நம்மில் பலருக்கும் தெரிந்ததே. நீதிமொழிகள் ஆகமத்திலே அருமையாக ஒரு கருத்து குறிப்பிடப்படுகிறது. 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, எந்த ஒரு மனிதனும் முனைப்போடு செயல்படுகிற பொழுது கடவுளுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக அவனோடு தங்கியிருக்கிறது என்கிறதை இது தெளிவுபடுத்துகிறது. நம் அனைவருக்கும் தெரிந்தது, எவ்வளவு பெரிய மரங்களாக இருந்தாலும் இது சிறிய விதையிலிருந்தான் தொடங்குகிறது என்கிறது நம்மில் பலருக்கும் தெரிந்தது. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய அன்றாட வாழ்விலே நாம் பல மனிதர்களை சந்தித்திருப்போம், பல நிகழ்வுகளை பார்த்திருப்போம். சிலர் பெரிய அளவிலே வியாபாரம் செய்ய வேண்டும் என்று பெரிய அளவிலே தொடங்கக்கூடிய நபர்கள் பல நேரங்களிலே அது வெற்றியை பெற முடியாமல் அப்படியே தோல்வியை தழுவிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இதைத்தான் யோபு ஆகமம் 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் அருமையாக எந்த விதத்திலே பணிகள் தொடங்கப்பட வேண்டும் என்கிறதையும் தெளிவுற எடுத்து சொல்லுகிறது. நீ சிறு அளவிலே தொடங்கக்கூடிய அந்த பணியாக இருந்தாலும் கடவுளுடைய ஆசீர்வாதம் உன்னோடு நிறைவாக தங்கும் என்கிறதை இந்த வாசகம் நமக்கு தெளிவுற எடுத்து கூறுவதாக அமைந்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அரசராகமும் முதல் புத்தகத்திலே 18ஆம் அதிகாரத்திலே அருமையான ஒரு நிகழ்வு வர்ணிக்கப்படுகிறது. எலியா இறைவாக்கினர் அரசர் ஆகாபை சந்திக்க செல்கிறார். அவர் உண்ணாமல் குடிக்காமல் நோன்பிருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆகாபை பார்த்து எலியா எழுந்து உண்டு குடித்து இளைப்பாறும் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் பல நாட்களாக நாடிலே மழை இல்லை, பஞ்சம், பசி, பட்டினி, வறட்சி என்றிருந்த சூழ்நிலையிலே இந்த இறைவாக்கினர் அவரை சந்திக்க செல்லுகிறார். கண்டிப்பாக இறைவன் நீர் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்ற உறுதிப்பாட்டை அவருக்கு கொடுத்துவிட்டு இறைவாக்கினர் சென்று கார்மேல் மலையை நோக்கி சென்று அங்கே ஜெபத்தில் தன்னுடைய நேரத்தை செலவழிக்கிறார். இறை வேண்டலில் செலவழிக்கக்கூடிய அவர் ஒரு குறிப்பிட்ட கட்டத்திலே தன்னுடைய சீடனை அழைத்து மேகம் வருகிறதா என்று எட்டிப்பார் என்று சொல்லி அனுப்புகிறார். இவ்வாறாக அவர் திரும்பி வந்து அவரிடம் மழை மேகம் எதுவும் அறிகுறி இல்லை என்று சொல்லுகிறார். இவ்வாறாக 6-7 முறை அந்த ஊழியனை ஒவ்வொரு முறையும் தொடர்ந்து இறைவனை பற்றி கொண்டு முழந்தாள் படியிட்டு ஜெபித்த வண்ணம் இருந்த அந்த எலியா இறைவாக்கினர் அந்த ஊழியனை அனுப்புகிறார். அந்த ஊழியன் கடைசியாக ஒரு மனித கை அளவிற்கு மேகம் வந்து கொண்டிருக்கிறது என்கிறதை சொல்லுகிறார். அதை வைத்து இறைவன் அரும்பெரும் ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு கொடுக்கிறார். இஸ்ரேல் மக்கள் மீது நிறைவாக மழை பொழிய செய்கிறார் என்கிறதை இது நமக்கு சுட்டி காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, இறைவனின் ஆசீர்வாதம் தொடக்க நிலையிலே நம்மோடு
நிலைத்து நிற்கிறது என்கிறது மட்டுமல்ல, இது தொடர்ந்து நம்மை வளர்ச்சியடைய செய்கிறது என்கிறதைத்தான் இது நமக்கு சுட்டி காட்டுகிறது. யோவான் நற்செய்தியிலே 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே அருமையான ஒரு நிகழ்வை பார்க்கிறோம். இயேசுவை பின்பற்றி ஒரு கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு எப்படியாவது உணவளிக்க வேண்டும் என்கிற நிலையிலே சீடர்கள் இயேசுவை அணுகுகிறார்கள். கடைசியிலே அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு சிறுவன் 5 அப்பமும் 2 மீன்களையும் வைத்திருக்கிறான் என்று. அதை திருத்தூதர் அந்திரேயா, இது இவ்வளவு பெரிய கூட்டத்திற்கு எப்படி சமாளிப்பதற்கு உரிய உணவாகும் என்று அதை கேலி செய்வதை போன்று, வியப்பதை போன்று அவர் வெளிப்படையாக எடுத்து சொல்லுகிறார். அந்த நேரத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் இது எடுத்து செல்லப்படுகிறது. இறைவனின் ஆசீர்வாதத்தினால் அது பலுகி பெருகுகிறது என்கிற நிலையை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நமக்கு இருக்கக்கூடிய ஏக்கங்கள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றும் நியாயமான அனைத்தையும் இறைவனின் கரங்களிலே நாம் ஒப்படைக்கிற பொழுது இறைவன் கண்டிப்பாக இவற்றை நிறைவாய் ஆசீர்வதிக்கிறார் என்கிறதை இன்றைய நற்செய்தி நமக்கு சுட்டி காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, இதைத்தான் டெய்ல்ஹார்ட் டி சார்டின் என்கிற இறைவல்லுனர் அருமையாக சொல்லுவார். கடவுளுடைய பணி நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் சிறிது சிறிதாக பெருகி கொண்டிருக்கிறது என்கிறதை சொல்லுகிறார். பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்பார்ப்பது உடனடியாக நிகழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். பல நேரங்களிலே பல படிநிலைகளை நாம் எப்படியாவது ஒரே நேரத்தில் தாண்டிவிட வேண்டும் என்கிற மனநிலையோடு பயணிக்கிறோம் என்று சொல்லுகிறார். அதே நேரத்திலே அவர் குறிப்பிடக்கூடியது, கடவுள் அவருக்கே உரித்தான பாணியிலே நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நிலையிலும் நமக்கு உயர்வையும் நிறைவான ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிறார் என்கிறதை பற்றி இவர் குறிப்பிடுகிறார். அன்பார்ந்தவர்களே, இதைத்தான் அன்னை தெரசாவுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அன்னை தெரசாள் துறவற சபையை தொடங்க வேண்டும் என்று நினைத்து தான் சார்ந்திருந்த சபையை விட்டு வெளியே வந்து ஏழைகளுக்கு பணியாற்ற வேண்டும் என்று அவர் நினைத்து வெளியே வந்த பொழுது அவருடைய கரங்களிலே இருந்தது வெறும் 5 ரூபாய்கள் மட்டுமே. இந்த 5 ரூபாயை வைத்து அவர் தன்னுடைய பணியை மிக எளிய விதத்திலே அவர் தொடங்குகிறார். ஆனால் இன்று நாம் பார்க்கிற பொழுது இவ்வளவு சிறிய அளவிலே தொடங்கிய இந்த பணி உலகளவிலே பல்வேறு நாடுகளிலும் எவ்வளவு சிறந்து இருக்கிறது என்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்பார்ந்தவர்களே, இறைவனிலே நம்பிக்கை வைத்து நம்முடைய வாழ்க்கையில நாம் முனைப்போடு செயல்படுகிற பொழுது கண்டிப்பாக இறைவனது ஆசீர்வாதம் நமக்கு இருக்கிறது என்கிறதை இது நமக்கு சுட்டி காட்டுகிறது. தொடர்ந்து இந்த காலங்களிலே நாம் நமது கரங்களிலே வைத்திருக்கக்கூடிய, நமது உள்ளங்களிலே இருக்கக்கூடிய வேதனைகளை, இடர்களை, கவலைகளை, கஷ்டங்களை இறைவனின் பராமரிப்பிலே ஒப்படைக்கிற பொழுது கண்டிப்பாக இறைவனது ஆசீர் நம்மை வழி நடத்துகிறது என்கிறதை இது சுட்டி காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, நாம் வெளிப்படையாக உணர்கிறோமோ இல்லையோ, இறைவனின் பராமரிப்பு கண்டிப்பாக நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பல்வேறுபட்ட ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது என்கிறதை இன்றைய நற்செய்தி இந்த 2 உவமைகள் வழியாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, கடவுளை இறுக்கமாக அவரது கரங்களை பிடித்து நடக்கக்கூடிய பண்பை நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்று இறை பராமரிப்பிலே நம்பிக்கை வைத்து தொடர் பயணத்தை மேற்கொள்வோம். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக பராமரித்து பாதுகாத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.